ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது வர்னா fludic 4th ஜென்ரேஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் லைட் எரியுதுன்னு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் லைட் எரிய ஆரம்பிச்சிடுது. ஏபிஎஸ் ஹேண்ட் பிரேக் லைட் வந்து எரிஞ்சிட்டே இருக்குது. ஸ்கேன் பண்ணி இப்போ என்ன ரீடு கொடுப்போம். இப்போ C1206 வருது. வீல் ஸ்பீட் சென்சார், ரியர் எல்ஹெச் ஓப்பன் ஷாட் அப்படின்னு வருது. ஒயர் ஏதோ டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு போல இருக்குது, அதால் ஓப்பன் ஷாட்னு வருது. அதால் ஒயராலேயும் வரலாம். சம்டைம் வந்து சென்சார் போச்சுனாலும் இந்த மாதிரி ட்ரபிள் கோட் வரும். அப்படி இல்லை சென்சார் போச்சுன்னா இன்வேலிட் சிக்னல்னு வந்துடும். அந்த மாதிரி போச்சு.